ஃப்ரெண்ட்ஸ், மேஜிக் போட்ட மாதிரி உங்களோட சளி, இருமல், இந்த பிரச்சனை, இந்த சளியினால் ஏற்படுற தொந்தரவு எல்லாமே இந்த ஒரு கஷாயத்தை குடித்த நிமிஷத்தில் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பழைய காலத்து முறையில் நம்ம பாட்டிங்க ஃபாலோ பண்ண கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் குடிக்கிறப்ப உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறப்ப நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிடணும், கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சளி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் ஸ்டார்டிங் ஸ்டேஜிலே நீங்கள் இந்த ஒரு கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வர்றப்ப கண்டிப்பான முறையில் சளி உங்ககிட்ட அண்டவே அண்டாது. இதை குடித்த அடுத்த நிமிஷமே உங்களுக்கு பிடிச்சிருந்த சளி, காய்ச்சல் இது எல்லாமே பறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த கஷாயத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தமுது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு செடியில் இருக்கிற தூதுவளை இலையை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூதுவளை இலை எங்கள் வீட்டில் செடி இருக்கிறதுனால நான் அதுலேருந்து 5-6 இலையை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட இந்த செடி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு மருந்து கடையில் இந்த தூதுவளை இலையை காய வச்சு பொடியாக விற்கிறாங்க. தூதுவளை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டாலே அவங்க தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரை இந்த கஷாயத்தை யாருனாலும் குடிக்கலாம். கண்டிப்பாக இது சளியை சூப்பராக விரட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நான் இது கூட கற்பூரவள்ளி இலைகள் எடுத்திருக்கேன். இது கூட அடிஷ்னலாக துளசி இலையை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த 4 இலைகளுமே நமக்கு சளியை கரைக்கக்கூடியது, அதுவும் நெஞ்சு சளியை கரைக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக நாள்பட்ட சளியாக இருந்தால் கூட இந்த இலைகள் அதை கரைச்சி வெளியேற்றும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட மருத்துவத்தன்மை இந்த இலைகளுக்கு இருக்குது. சளியை விரட்டணும்னா இந்த இலைகள் கண்டிப்பான முறையில் நம்ம யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இயற்கையான முறையில் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கெட்ட சளியை வெளியேற்றுறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புனே நம்ம சொல்லலாம். மருந்து மாத்திரை சாப்பிட்றது காட்டிலும் இப்படி நீங்கள் கஷாயம் போட்டு ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னு வைங்களேன், உங்கள் உடம்பு அவ்வளோ அற்புதமாக நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அடைஞ்சி சளியை எதிர்த்து போராடி சளி, இருமல் எல்லாத்தையுமே குறைச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். மாத்திரை போட்டு கூட ஒரு சிலர் கேட்கலம்பாங்க. அவங்க கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சளி எப்படி பறந்து போகிறதுங்கிறத பற்றி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது கூட நம்ம எடுத்துக்கிற இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா சித்திரத்தை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சித்திரத்தையோட மெயினான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல விடாப்பிடியாக தேங்கி இருக்கிற சளியை, அதாவது நம்ம ஹாட் வாட்டர் குடித்தோ, ஒரு கஷாயம் போட்டு குடித்தோ, மருந்து மாத்திரை சாப்பிட்டோ, ஊசி போட்டோ எதுக்குமே கேட்காத இந்த சளி இந்த சித்திரத்துக்கு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது. நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. சளி பிடிச்சிது உங்கள் வீட்டில் உங்களுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ யாருக்குனாலும் இந்த சித்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சளி சூப்பராக கரைஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டல் பக்கம் நீங்கள் எட்டி கூட பார்க்க தேவையில்லை. அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் சளி பிடிக்கிற நேரம் சுக்கு போட்டு நம்ம ஒரு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப அது நம்ம சளியை வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு இழந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இது கூட நான் யூஸ் பண்ணுற இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா திப்பிலி ஃப்ரெண்ட்ஸ். இந்த திப்பிலிக்கு நம்ம சளியை கரைக்கிற தன்மை அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வெறுந்தா சாப்பிட்டு காத்தாலே அப்படி நம்மன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம தன்மை தான் சளியை கரைக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இந்த திப்பிலி இந்த ரெமடியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த பொருள் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக இந்த திப்பிலியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்க இன்னொரு சின்ன பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அதிமதுரம் சளியை கரைக்கக்கூடியது. நான் சின்னதாக ஒரே ஒரு சின்ன கட்டியாக அதிமதுரத்தை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு இடிக்கிற உரல் இருந்தால் இந்த சித்திரத்தையும் இந்த சுக்கையும் இந்த திப்பிலியையும்
கூடவே இந்த அதிமதுரத்தையும் போட்டு லைட்டாக ஒரு இடி இடிச்சிருங்க. அப்படின்னா தான் இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லா தண்ணியில் இந்த கஷாயத்தில் இறங்கும். இப்படி இடிச்சிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இது கூட இந்த தூதுவளை இலைகளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நீங்கள் இடிக்கிறப்ப நமக்கு அது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பவுடராக அரைப்படலை, ஆனால் 4ஆக உடஞ்சிருக்கு. அதாவது சின்ன சின்ன துண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நமக்கு போதுமானது. இப்போது இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இது கூட இந்த வெத்தலை இருக்குல்ல, இந்த வெத்தலை எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக தட்டி நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போடக்கூடாது, லைட்டாக தட்டிக்கணும். இந்த இலைகளெல்லாம் போட்டு நீங்கள் லைட்டாக தட்டிக்கிட்டிங்கன்னா இந்த இலையில் இருக்கிற எசன்ஸ் நல்லா தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கொஞ்சம் நஞ்சு போயிருக்கு. அப்போது இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்க ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இலையை வந்து நம்ம லைட்டாக தட்டி எடுத்துட்டோம். ரொம்ப இதாக தட்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக தட்டி எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நச்சு சாறு எடுக்கிற அளவுக்கு நமக்கு தேவையில்லை. ஏன்னா இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்கிறப்ப இதில் இருக்கிற எசன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே தண்ணிக்கு ஷிஃப்ட் ஆகும். இப்போ இதை நம்ம கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணுறேன். எனக்கு இது 2 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 டம்ளருக்கு கொஞ்சம் கூடயே ஊற்றுங்க, ஏன்னா தண்ணி கொஞ்சம் வத்திரும். அதனால் 2 டம்ளர் குடிக்கிற அளவுக்கு, அதாவது 2 டம்ளருக்கு கொஞ்சம் கூட ஊற்றுங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருந்தோம்ல சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், இந்த 3ஓட கலவையை இதுக்குள்ளே நம்ம தட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் இருக்கிற எசன்ஸ் நமக்கு நல்லா தண்ணியில் இறங்கணும். அதுக்கப்புறமா இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தூளாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் தூளாக யூஸ் பண்ணலாம், அல்லது மிளகை நீங்கள் சுக்கு அதிமதுரம் தட்டுறப்ப சேர்த்து தட்டிடுங்க. அப்படி தட்டிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மிளகை அரைச்சி பவுடர் வச்சுருக்கிறதுனால நான் இப்படியே இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மல்லித்தூள் ரொம்பவே நல்லது. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுக்கு மல்லி காஃபி ப்ரிப்பேர் பண்ணுற அதே ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். ஆனால் சளி இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக நம்ம கொஞ்சம் இலைகளை சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டி வச்சுருந்த இந்த இலைகளை அப்படியே போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இதை நம்ம நார்மலாக அப்படியே இந்த இலைகளை போட்டால் அந்த அளவுக்கு எசன்ஸ் இறங்காத. லைட்டாக அதை நம்ம கசக்கி போடுறப்ப இந்த இலைகளில் இருக்கிற மருத்துவ குணங்கள் டக்குன்னு தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். இப்போ இதை நல்லா சலன்னு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு சிம்லே ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அப்படி நீங்கள் வச்சுட்டாலே இதில் இருக்கிற எசன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கி வந்துடும். இது இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பபிள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க.
இது கொதிக்கிறப்ப நல்ல ஒரு ஸ்மெல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்மெல்லை நீங்கள் ப்ரீத் பண்ணிங்கன்னா உங்கள் மூக்கடைப்பு, அதாவது படுத்தோடனே மூக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற மூக்கடைப்பு பிரச்சனை கூட நமக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருந்து இந்த ஸ்மெல்லை ப்ரீத் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், மூக்கு மற்றும் தொண்டையில் இருக்கிற சளி கரைய ஆரம்பிக்கும். ஸ்மெல் பண்ணதுக்கே அப்படி ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். ஆவி பிடிச்ச ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த்தியான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தை தொடர்ந்து 3 நாள் 2 தடவை குடிக்கணும். 2 தடவை நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ, இப்போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் 2 கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதை நான் காலையிலையும் ஒருக்க ஈவினிங்கும் ஒருக்க 2 தடவை குடிப்பேன். இதே போல் நாளைக்கு காலையிலையும் ப்ரிப்பேர் பண்ணி ஒருக்க ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டு அடுத்து குடிக்கிறப்ப லைட்டாக ஹீட் பண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னா நிஜமாகவே உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கெட்ட சளி வந்து அற்புதமாக கரைஞ்சி வெளியேறும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட டேஸ்ட்டுக்காண்டி நான் கொஞ்சோண்டு கருப்பட்டியை சேர்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கருப்பட்டியை நீங்கள் இருந்தால் கருப்பட்டி சேருங்க, இல்லைன்னா சீனி மட்டும் சேர்க்க வேணாம். நாட்டு சக்கரை தூள் இருந்தால் நாட்டு சக்கரை தூள் கூட சேருங்க. நான் கருப்பட்டி இப்போ தான் நுணுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நுணுக்கின இந்த கருப்பட்டியை நல்லா போட்டாச்சு. இப்போது இந்த கருப்பட்டி எல்லாமே இந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆயிரும். ஏன்னா நல்லா தட்டிட்டு போட்டிருக்கேன். இந்த ஹீட்லேயே சூப்பராக கரைஞ்சிரும். லைட்டாக இதை ஒரு கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்ச நேரம் அப்படியே இந்த சூட்டோடு இருக்கட்டும். ஏன்னா இந்த இலைகள்லாம் அப்புறம் தான் இந்த சூட்டில் இருக்கிறப்ப நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறக்க வைக்கும். அதனால் 5 நிமிஷத்தில் இது உடனே இவ்வளோ சூடாக நம்ம குடிக்க மாட்டோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த சட்டி அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கிளாஸில் ஃபில்டர் பண்ணி குடிங்க. அப்படி நீங்கள் குடிக்கிறப்ப உங்களோட சளி கரைஞ்சி சூப்பராக வெளியேறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் நம்ம ஒரு கிளாஸ் மட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஒரு க்ளீனான ஒரு கிளாஸில் ஃபில்டர் பண்ண போகிறோம். நம்ம ரெடி வச்சுருக்கிற இந்த கஷாயத்தை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். மிச்சத்தை அப்படியே ஈவினிங் வந்து இதை ஹீட் பண்ணி குடிக்கிறதுக்காண்டி அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கேன். இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லா இந்த தண்ணியில் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த கஷாயத்தை நம்ம சுட அதாவது ரொம்ப கொதிக்க இல்லாமல் குடிக்கிற சூட்டில் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களுக்கு இருக்கிற சளி தொந்தரவு முழுமையாக நீங்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி சளியை விரட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த சளி வந்து எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தால் கூட அது கரைச்சி தள்ளும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.